அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ் நாங்களும் நல்லா இருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம சேனலில் பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறமா என்னோடய டே எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு மோட்டிவேஷ்னலாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இது கூடவே நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த ப்ரெஷர் குக்கர் மட்டன் பிரியாணி ரெசிபியும் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ எடுக்கிறப்ப டைம் பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 7 மணி இருக்கும். நைட்டே ஃப்ரீசரில் இருந்த மட்டன் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். காலையில் ஒரு 5 மணி போல் ஃப்ரிட்ஜில் இருந்த மட்டன் எடுத்து வெளியே வச்சுட்டேன். ஏன்னா இங்கே சில்னஸ் போகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும் இல்லையா, அதனால் நைட் வந்து இனிப்பு பணியாரம் சுட்டிருந்தேன். அதோட பேலன்ஸ் மாவு இருந்துச்சு. சரி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அதை செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாவை தான் கரைச்சிட்டு இருந்தேன். நம்ம ரவை சேர்க்குறதுனால பார்த்திங்கன்னா இந்த மாவு டைம் ஆக ரொம்ப திக்காயிரும். ஸோ இந்த ரெசிபி வந்து ஒரு ஷார்ட்ஸில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் தரேன், வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பணியாரம் ஊற்றிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு ஊற்றி ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சிடலாம் அப்படின்ட்டு. அதுக்குள்ளே அக்மல் பார்த்திங்கன்னா எனக்கு ஸ்கூலுக்கு பணியாரமே வச்சு விடுங்கம்மான்னு சொல்லிட்டாரு. அமீன்கிட்டையுமே கேட்டேன். அமீனுக்கு வந்து அந்தளவுக்கு இந்த டிஃபன் ஐட்டம்லாம் கொண்டு போகிறது பிடிக்காது. ஊத்தாப்பம் இந்த மாதிரி காரமான ஐட்டம் பிடிக்கும், இனிப்பு கொண்டு போகிறது பிடிக்காது. சரி பரவாயில்லன்ட்டு அவன்கிட்ட கேட்டு பார்த்தேன், கொண்டு போகிறேன்னு சொல்லிட்டான். அன்றைக்கி வந்து மட்டன் பிரியாணி செஞ்சு கொடுத்து விடலாம் ஸ்கூலுக்கு அப்படின்ற பிளானில் தான் இருந்தேன். அப்புறம் அக்மல் வந்து பணியாரம் கேட்கவும் தான் பிளான் வந்து மாறிடுச்சு. சரி அப்படியே சைட் பை சைடு என்னோடய வேலையுமே பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு பணியாரத்தை ஊற்றிட்டு அது கூடவே பார்த்திங்கன்னா டீ இருந்துச்சு. டீயை சூடு பண்ணி ஆளுக்கு ஒரு 1/2 டம்ளர் கொடுத்தாச்சு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. அன்றைக்கி பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான் பிள்ளைங்களுக்கு. மினி விளாக் பார்த்துருந்திங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அது கூடவே பார்த்திங்கன்னா வாட்டர் பாட்டிலுக்கு தண்ணி ஊற்றணும் இல்லையா, சூடு பண்ணி ஊற்றி வச்சுட்டேன். கையோடு பார்த்திங்கன்னா பணியாரமே ஊற்றி எடுத்து வச்சுட்டே பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸுக்கு அன்றைக்கி முறுக்கு தான் பேக் பண்ணியிருந்தேன். பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா ஃப்ரூட்ஸ் எதுவுமே கொடுத்து விட முடியல. ஏன்னா கிளைமேட் பார்த்திங்கன்னா பயங்கர கோல்டாக இருக்குது. கண்டிப்பாக எந்த ஃப்ரூட்ஸ் கொடுத்து விட்டாலுமே சளி பிடிச்சிரும். அதனால் பயிர் கொடுத்து விட்டாலுமே சாப்பிட்டு வர மாட்டுறாங்க. அதனால தான் இந்த மாதிரி கொடுத்து விட்டுட்ருக்கேன். இன்ஷால்லா நானுமே நினச்சிட்டே தான் இருக்கேன், ஏதாவது ஸ்நாக்ஸ் வீட்டில் செஞ்சு வைக்கணும்னு டைமே இருக்க மாட்டேங்குது. செஞ்சு தான் வைக்கணும், வச்சு தான் கொடுத்து விடணும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா லஞ்சை வந்து பேக் பண்ணிட்டேன். பணியாரம் தான் பேக் பண்ணி கொடுத்து விட்டுருந்தேன். பிள்ளைங்களுமே சாப்பிட்டாங்க இல்லையா, கிளம்பிட்டாங்க. ஜயான் குட்டி வந்து நல்லா உட்காந்து டிவி பார்த்துட்டு இருந்தான். சரி டைம் இருந்துச்சு, கிச்சனை க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் வேலையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாள் பார்த்திங்கன்னா நான் காலையிலேயே எல்லா வேலையுமே முடிச்சிருவேன். மதியானம் லஞ்சுக்கு எங்களுக்குமே சேர்த்து செஞ்சுருவேன். காலையில் வேலை முடியலை அப்படின்னா பகல் பூரா இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கும். ஃபஸ்ட்டு வந்து கேஸ் ஸ்டவ், அதுக்கப்புறம் கவுண்டர் டாப் எல்லாத்தையுமே தொடச்சி விட்டுட்டேன். ஏன்னா அதெல்லாம் க்ளீனாக இருந்துச்சு அப்படின்னா தான் நமக்கு அடுத்தடுத்த வேலை ஓடும். அதுக்கப்புறம் எனக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா ஓட்ஸ் தான். ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து 2 டீஸ்பூன் அளவுக்கு ஓட்ஸ் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஜயான் குட்டிக்கு வந்து சத்து மாவு கூழ் தான். இவங்களுமே பார்த்திங்கன்னா பணியாரம் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டாங்க. ஸோ எனக்கும் ஜயானுக்கும் மட்டும்தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஓட்ஸ் எதுக்கு சாப்பிட்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஒரு சின்ன டயட் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். இன்ஷால்லா வெயிட் லாஸ் நல்லா ஆனதுக்கப்புறமா உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா அதில் என்னென்ன நிறைகள் குறைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு தான் நம்ம ஷேர் பண்ணணும் இல்லையா. அதனால் இப்போ 2 அடுப்புலையுமே ஒரு அடுப்பில் ஓட்ஸ், இன்னொரு அடுப்பில் வந்து கூழ் வச்சு விட்டுட்டேன். ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணிக்கிட்டே அடுத்தடுத்த வேலையை பார்க்கலாம். ஓட்ஸ் வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா லோ ஃப்ளேமில் வச்சு விட்டுறணும். அப்போ நமக்கு நல்லா ஒரு கஞ்சி மாதிரி ரெடி ஆயிரும். கூழ்மே பார்த்திங்கன்னா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா லோ ஃப்ளேமில் வச்சு விட்டுருவேன். கொஞ்சம் திக்காகி வரணும், அவ்வளோதான். நைட்டே பார்த்திங்கன்னா வெங்காயம்லாம் உரித்து வச்சுருந்தேன். காலையில் பிள்ளைங்களுக்கு பிரியாணி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வெங்காயம், 2 தக்காளி, அதுக்கப்புறம் ஒரு 5-6 பச்சை மிளகா அது எல்லாமே எடுத்து வெளியே வச்சுட்டேன். டைம் இருக்கப்போ இதெல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன வேலைகள்லாம் செஞ்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக முடியும், நமக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்த மாதிரி இருக்கும். கூழ்மே பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. கூழ் ஒரு பவுலில் ஊற்றிட்டு காய்ச்சின பால் இருக்கு இல்லையா, பசும்பால், அதை சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஜயான் குட்டி கொடுத்துருவேன். கொஞ்சம் டைம் இருந்துச்சு அப்படின்னா தேங்காய் பால் கூட எடுத்து கொடுக்கலாம், நல்லா தான் இருக்கும். இன்றைக்கி லஞ்ச் பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தான் செய்ய போகிறேன். குக்கரில் மட்டன் பிரியாணி, அப்புறம் ஆனியன் ரைத்தா, அவ்வளோதான். எக்ஸ்ட்ராலாம் எதுவுமே செய்யலை. ஏன்னா பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகிறதுனால அந்தளவுக்கு ஹெவியாக கிரேவி அது இதுன்னு எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ வீட்டில் இருக்கப்போ தான் நிறையா செய்வேன்.
கொஞ்சம் டைம் இருந்துச்சு. ஓட்ஸுமே பார்த்திங்கன்னா கொதித்து திக்காகணும். சரி பிரியாணிக்கு வெங்காயம் தக்காளி இதெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு கட் பண்ணிகிட்ருக்கேன். இதெல்லாம் கட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டு டக்குன்னு தாளித்து விட்டுறலாம் இல்லையா, வேலை நமக்கு ஈஸியாக முடியும். கொஞ்சம் டைம் இருந்துச்சுன்னா கூட வேஸ்ட் பண்ண மாட்டேன். காலையில் டக்கு டக்குன்னு முடிச்சுட்டு போய் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு தான் பார்ப்பேன். கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தான் நமக்கு அடுத்தடுத்த வேலைகளுமே பார்க்க முடியும். ஸோ நிறைய பேர் என்னோடய ஸ்கின் கேர் பற்றி கேட்டிருந்தீங்க, என்ன யூஸ் பண்ணுறீங்க, எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்கன்னு. இது வரைக்கும் நான் எந்த ஒரு எக்ஸ்ட்ரா க்ரீம் எதுவுமே யூஸ் பண்ணதில்லை. காலேஜ் போகிற வரைக்கும் இந்த ஓலை நேச்சுரல் ஒயிட் இருக்கு இல்லையா, அது யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அது வந்து இடையிலே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அமீன் பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் வந்து ஹிமாலயா பேபி க்ரீம் இருக்கு இல்லையா, அதுதான். காஜல் போடுவேன், லிப் பாம் போடுவேன், வேறு எதுவும் எக்ஸ்ட்ரா போடுற பழக்கம் கிடையாது. ஸோ இது மட்டும்தான். ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஓட்ஸுமே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஓட்ஸில் வந்து சியா சீட்ஸ் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதுதான் எனக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட். இது குடிக்கிறப்ப பார்த்திங்கன்னா கொஞ்சம் மலுமலுன்னு இருக்க மாதிரி தான் இருக்கும், ஆனால் வேறு வழி கிடையாது. எனக்கு வந்து ஓட்ஸோட டேஸ்ட் பிடிக்கும், அதனால் குடிச்சிருவேன். நல்லா சுருக்குன்னு இனிப்பாக சாப்பிட்றவங்களுக்குலாம் இந்த டேஸ்ட் பிடிக்காது, ஆனால் வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்குது. காலையில் பார்த்திங்கன்னா இந்த டம்ளரில் ஒரு 1.5 டம்ளர் செஞ்சு வச்சுருவேன். செஞ்சு வச்சுட்டு காலையில் ஒரு டம்ளர் குடிச்சிட்டு ஒரு 12:30 போல் பசிக்கும் இல்லையா, அப்போ ஒரு 1/2 டம்ளர் குடிச்சிருவேன். ஸோ கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜயான் குட்டிக்குமே தூக்கம் வந்துருச்சு. டயப்பர் சேஞ்ச் பண்ணிவிட்டு தூங்க வச்சிடலான்னு. ஜயானுக்கு எப்போவுமே டயப்பர் போட்டே தான் இருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. இங்கே வந்து கொடைக்கானலில் வேறு வழி கிடையாது, நம்ம வீடு ஃபுல்லாகவே மேட் போட்டிருப்போம். இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா ஈரமாச்சுன்னா அவ்வளோ சீக்கிரம் காயாது, அதனால் ஃபுல் டேவுமே பார்த்திங்கன்னா டயப்பர் போடுற மாதிரி தான் இருக்கும். அமீன் அக்மலுக்குமே பார்த்திங்கன்னா அதே தான். 2 வயசு வரைக்குமே போட்டு தான் விட்டுருந்தோம். அதுக்கப்புறம் அந்த பழக்கத்தை மாறிடுச்சு. ஒரு 2.5 வயசு கிட்டக்க பார்த்திங்கன்னா மாறிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஜயானை தூங்க வச்சுட்டு அப்படியே பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஹாலு ரூம் எல்லாமே கூட்டிகிட்டு மேட்டெல்லாம் வெளியே எடுத்து போட்டிருந்தேன். ஸோ அதெல்லாம் எடுத்து விரித்து விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம கிச்சனில் போய் வேலையை முடிச்சுட்டு வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா இங்கே இருக்க வேலையெல்லாம் முடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு கிச்சனில் வேலை இழுத்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். இங்கே இருக்க வேலை எல்லாமே அப்படியே ஸ்டாப் ஆயிரும். கிச்சன் வேலையை முடிக்கிறதுக்குள்ளேயுமே பார்த்திங்கன்னா நமக்கு டயர்டாயிரும். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா ஹால் பெட்ரூம் எல்லாமே ஒதுக்கி கூட்டிகிட்டு அதை தான் அந்தந்த இடத்துல எடுத்து வச்சுட்டு அப்புறம் தான் கிச்சனுக்கு போவேன். ஸோ அந்த மாதிரி பண்ணுறப்ப தான் எனக்கு வேலை ஈஸியாக இருக்க மாதிரி இருக்கும். ஃபுல்லாக கூட்டி விட்டுட்டு கையோட மிஷினில் துணியுமே போட்டு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு விட்டுறதுக்காக போயிட்டேன். இங்கே பார்த்திங்கன்னா துணி காயறதுக்கு 2 நாள் கூட ஆகும். ஸோ அதனால் ஒவ்வொரு தடவை பார்த்திங்கன்னா டெய்லி போடுற மாதிரி இருக்கும். அப்படி இல்லை துணி காயாமையே இருந்துச்சு அப்படின்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போடுற மாதிரி இருக்கும். ஒரு 3 மாதத்துக்கு பார்த்திங்கன்னா துணி காய வச்சு எடுக்கிறது ரொம்ப சிரமமாக தான் இருக்கும். கொஞ்சம் வெயில் அடிக்கிற மாதிரி இருந்துச்சு, அதனால் உள்ளே இருந்த துண்டு இதெல்லாம் எடுத்து விரித்து விட்டுட்டு துணியெல்லாம் மாற்றி போட்டு விட்டுட்டு உள்ளே வந்துட்டேன். ஸோ இந்த மாதிரி துணி காய போடுறதுக்கே பார்த்திங்கன்னா நமக்கு தனியாக டைம் வேணும். நல்லா வெயில் அடிக்கிற மாதிரி அடிக்கும். கொஞ்சம் நேரத்தில் பார்த்திங்கன்னா சத்தம் இல்லாமல் மழை வர ஆரம்பிச்சிடும், சாரல் மாதிரி வர ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம கிச்சனையும் பார்த்துட்டு அங்கே மழை வருதான்னு ஒரு பக்கம் பார்த்துட்டே இருக்க மாதிரி தான் இருக்கும். இன்னும் நான் கிச்சனில் வேலை ஸ்டார்ட் பண்ணலை. எப்போவுமே லன்ச் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்ல ஒரு செம்பு தண்ணி, ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி வச்சு நான் குடிச்சிருவேன். ஸோ நம்ம ஸ்கின்னுக்காக இருக்கட்டும் உடம்புக்காக இருக்கட்டும் தண்ணி நம்ம எந்த அளவுக்கு குடிக்கிறோமோ அந்த அளவுக்கு ரொம்ப நல்லது. தண்ணி குடிக்காமல் ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி தண்ணி தவிக்க வேலை பார்த்துட்டே இருந்தோன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வேலையிலையும் கான்சன்ட்ரேஷன் இருக்காது. நம்ம உடம்புமே பார்த்திங்கன்னா ரொம்ப டீஹைட்ரேட் ஆயிரும், ரொம்ப டயர்டாயிரும். ஸோ எந்த ஒரு வேலை பார்க்குறதுக்கு முன்னாடியுமே நிறைய தண்ணி குடிங்க. ஃப்ரூட் ஜூஸ் எடுத்துக்கலாம், ஃப்ரூட்ஸ் நிறைய சாப்பிடலாம். வெஜிடபிள்ஸ் எந்த அளவுக்கு எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு ரொம்ப நல்லது. அதிகமாக நான்வெஜ் எடுக்கிறத விட வெஜ்ஜீஸ் அதிகமாக எடுத்துக்கலாம். ஸோ அது ஸ்கின்னுக்காக இருக்கட்டும் வெயிட் லாஸ்க்காக இருக்கட்டும் எல்லாத்துக்குமே ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா லன்ச் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு வந்துட்டேன். ஜயான் குட்டி வந்து நல்லா தூங்கிட்டு இருக்கான், அதனால் மெதுவாக பூனை மாதிரி தான் என்னோடய வேலையை பார்த்துட்ருப்பேன். இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு குக்கரை வச்சு விட்டுட்டேன், சூடாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. கையோட ஜயானுக்குமே சாப்பாடை வச்சிடலான்னு சொல்லிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு பாசி பருப்பு, ஒரு 1/2 கைப்பிடி அளவுக்கு அரிசி, ஒரு 5-6 பல் வெள்ளைப்பூடு சேர்த்துக்கலாம். பாசி பருப்பு தான் சேர்க்கணுன்னு கிடையாது, பாசி பயிறு இருக்கு இல்லையா அதை ஊற வச்சு அதையும் நான் ஒரு நாளைக்கு சேர்த்துக்குவேன். இது கூடவே ஒரு சின்ன பீட்ரூட் கொஞ்சோன்னு உருளைக்கிழங்கு மட்டும் சேர்த்துட்டு குடி தண்ணி ஊற்றி குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்ல கொலைய வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ
இப்போ பிரியாணிக்கு நம்ம வச்சுருந்தோம் இல்லையா குக்கர், அது நல்லா சூடாயிருச்சு. அதில் வந்து கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு 50 ml அளவுக்கு கடலெண்ணெயும் ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெயும் சேர்த்துருக்கேன். இப்போது இதில் வந்து ஒரு 4 பீஸ் பட்டை சேர்த்துக்கலாம். கிராம்பு வந்து ஒரு 5-6 பீஸ் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் அதே போல் ஒரு 5-6 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். அது எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க 5 பெரிய வெங்காயம் இருக்கு இல்லையா, அதை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு 5-6 பச்சை மிளகாவை நடுவில் கீறிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ அதை வந்து நல்லா வதக்கிக்க போகிறோம். நமக்கு வெங்காயம் வதங்குறதுக்கு தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ இப்போ இந்த வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்காக தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு வதக்கிக்கலாம். மூடி போட்டு வதக்கணும் அப்படின்னா சீக்கிரமாகவும் வதங்கும், அந்த ஸ்மெல்லும் வெளியே போகாது, பிரியாணியும் நல்லா சூப்பராக வரும். இப்போ அந்த பிரியாணிக்கு தேவையான அரிசி ஊற போட்டுக்கலாம். நான் வந்து பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். வீட்டில் இண்டியா கேட் கிளாசிக் வந்து இல்லை. நைட்டு தான் இவங்க கடையிலேருந்து வரப்போ சொல்லி விட்டுருந்தேன். பக்கத்தில் இருக்க கடையில் தான் வாங்கிட்டு வந்தாங்க. நல்ல பழைய அரிசியாக தான் இருந்துச்சு. இந்த உலக்கில் வந்து 1.5 உலக்களவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு 20 மினிட்ஸ் ஊற வச்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுக்கலாம். பிரியாணி பார்த்திங்கன்னா எனக்கு பர்சனலாக குக்கரில் வைக்கிறத விட தம் பிரியாணி தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எப்போவுமே நான் தம் பிரியாணி தான் செய்வேன், மேக்ஸிமம் அது தான் செய்வேன். இந்த குக்கர் பிரியாணி ரொம்ப நாளாகவே ஒரு 2-3 பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ அதனால தான் இன்றைக்கி மெயினாகவே செஞ்சது. இன்னொரு விஷயம், பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்குமே கொடுத்து விட்ட மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ பிளான் ஃபுல்லாகவே மாறிடுச்சு. அமீன் ஸ்கூலுக்கு போகிறப்பே சொல்லிட்டு தான் போயிருந்தான், கண்டிப்பாக எனக்கு பிரியாணி செஞ்சு வச்சிருமா, சாயங்காலம் நான் வந்து சாப்பிடுவேன் அப்படின்னு. ஏன்னா நான் அவன்கிட்ட சொல்லியிருந்தேன் நாளைக்கு பிரியாணி செஞ்சு தரேன்டா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த அக்மல் குட்டினால தான் பிளான் மாறிடுச்சு. ஏன்னா ஒருத்தருக்கு ஒன்று கொடுத்து விட முடியாது இல்லையா, அதனால். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா வெங்காய தயிர் பச்சடிக்கு ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். வெள்ளரிக்காய் வந்து 2 எடுத்திருக்கேன். 2மே வெங்காய தயிர் பச்சடிக்கு இல்லை. ஒன்று வந்து ஆனியன் ரைத்தாக்கு போட்டுட்டு இன்னொன்று வந்து எனக்கு சாப்பிட்றதுக்காக. எப்போவுமே மிட் மார்னிங் வந்து நமக்கு நல்லா பசிக்கும், ஒரு 12 மணி 11 போல். ஸோ அந்த டைம் வந்து ஓட்ஸ் பேலன்ஸ் இருந்துச்சுன்னா அதை குடிச்சிக்குவேன். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு வெள்ளரிக்காய் அந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்டுக்குவேன். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயத்தை வதக்கி விட்டுக்கிட்டே தயிர் பச்சடிக்குமே ரெடி பண்ணிகிட்ருக்கேன். எல்லாமே கம்மி குவான்டிட்டி தான் செய்கிறோம் இல்லையா, அதனால் ஒரு 1 ஹவர்க்குள்ளே ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. இது கூடவே கொஞ்சமாக கேரட் போட்டோம் அப்படின்னாலுமே நல்லாயிருக்கும். கொத்தமல்லி இலை கொஞ்சமாக கட் பண்ணி போட்டுக்கிறேன், அதோட டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். வீட்டில் மாங்காய் இருந்துச்சு, அதை கட் பண்ணி போடுறதுக்கே மறந்துட்டேன். கடைசியில் லாஸ்ட்டாக தான் கட் பண்ணி போட்டேன். இப்போ அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா பிணைஞ்சிட்டு அதுக்கப்புறமா தயிரை சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். எப்போவுமே உப்பு சேர்த்துட்டு நல்லா கையால் பிணைஞ்சி விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா உப்பு பிடிச்சி டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ அவ்வளோதான், வெங்காய தயிர் பச்சடி பார்த்திங்கன்னா நல்லா ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ அந்த பிரியாணிக்கு தேவையான மல்லி புதினா இதெல்லாம் எடுத்துக்கலாம். ஸோ பிரியாணி வந்து இன்றைக்கி 1/2 கிலோ தான் போடுறோம் இல்லையா, அதனால் ஒரு 1/2 கட்டு அளவுக்கு எடுத்தோம்னாலே போதும். ஆனால் புதினா சேர்க்குற அளவுக்கு பிரியாணியோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ அது எல்லாத்தையுமே நல்லா அலசிட்டு நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அது கூட வந்து அதை சேர்த்துக்கலாம். 1/2 கிலோ பிரியாணிக்கு 2 தக்காளி அப்படின்றது கரெக்டான ரேஷியோவாக தான் இருக்கும். இப்போ நம்ம பிரியாணிக்கு சேர்த்த வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா சூப்பராக வதங்கிடுச்சு. உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருக்கேன் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடணும். இந்த ஸ்டேஜில் கரெக்டாக 4 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். பெரிய ஸ்பூனில் 4 டீஸ்பூன் சேர்த்துக்கணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு அப்படியே விட்டுறாதீங்க, அடி பிடிக்கிற மாதிரி ஆயிரும். நல்லா வதக்கிட்டு நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க மட்டன் இருக்கு இல்லையா, அரிசியை விட மட்டன் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி தான் இருக்குது. ஸோ இப்போ அந்த மட்டனை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுறணும். அந்த மட்டன் நல்லா வதங்கி அப்படியே நம்ம கலர் சேஞ்ச் ஆகி வரும், அந்தளவுக்கு விட்டுறணும். ஸோ அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஒரு 10 நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா மட்டனோட கலர் இந்தளவுக்கு நமக்கு நல்லா சேஞ்ச் ஆகி வந்துடும். நான் உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருக்கேன் பாருங்கள், இந்த மாதிரி மாறிடணும். நல்லா வதக்கிடணும், ஒரு 10 நிமிஷமாவது மேக்ஸிமம் வதக்கிடணும், அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க 2 தக்காளி மல்லி புதினா இருக்குது இல்லையா, அது வந்து சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு 150 ml அளவுக்கு நல்ல திக்கான ரொம்ப புளிப்பில்லாத தயிர் வந்து சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்தோம் அப்படின்னா தான் மட்டன் நல்லா சாஃப்டாக ஜூஸியாக வரும், பிரியாணியுமே
நல்லா சூப்பராக இருக்கும். இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் தூள் இருக்கு இல்லையா, அது சேர்த்துக்கலாம். நம்மளோட காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லித்தூள். ஸோ அவ்வளோதான் மசாலா. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு விட்டுடலாம். தக்காளி நமக்கு நல்லா சாஃப்டாகி வரணும். ஸோ அந்தளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். எந்த அளவுக்கு நம்ம வதக்குறோமோ பிரியாணி அந்தளவுக்கு டேஸ்ட் வந்து சூப்பராக வரும். அரிசியுமே பார்த்திங்கன்னா ஒரு 20 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. தண்ணியை வடித்து வச்சிடலான்னு சொல்லிட்டு வடிச்சிட்ருக்கேன். ஏன்னா ரொம்ப நேரம் ஊற விட்டுட்டோம் அப்படின்னா குழஞ்சிரும். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், தக்காளி நல்லாவே வெந்து மசிஞ்சு எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். ஸோ இந்த ஸ்டேஜில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் சுடு தண்ணி சேர்த்துட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு கரெக்டாக ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு மட்டன் வந்து ஒரு 50% குக் ஆகி வரும். ஸோ அந்த விசில் வர்றதுக்குள்ளே இங்கே என்ன பண்ணிகிட்ருக்கேன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா, அரிசி வேகிறதுக்கு தண்ணி இழந்து வச்சுக்கிறேன். 1 கப் அரிசி எடுக்கிறீங்க அப்படின்னா 1.5 கப் அளவுக்கு வந்து நம்ம தண்ணி எடுக்கணும். சுடு தண்ணி ஊற்றணும் அப்படின்னா பிரியாணி நமக்கு சீக்கிரமாக ரெடி ஆயிரும் இல்லையா, அதனால தான் தண்ணியை போட்டு விட்டுட்டேன். இப்போ ஒரு 3 விசில் விட்டதுக்கப்புறமா ப்ரெஷர்லாம் போனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணுறேன். உங்களுக்கு பார்த்திங்கனாலே தெரியும், நல்ல எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். ஸோ கறி பார்த்திங்கன்னா ஒரு 60% குக் ஆகிருக்கும். அதுக்கு மேலே குக்காக விட்டுற வேணாம், ரொம்ப குழஞ்சிரும். ஸோ இந்த அளவுக்கு வெந்துச்சு அப்படின்னாலே போதும். கொஞ்சம் தண்ணி இருக்குது பாருங்கள், அது வத்துறதுக்காக இன்னொரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுட்டேன். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஆனியன் ரைத்தாக்கு மாங்காய் போடுறதுக்கு மறந்துட்டேன். மாங்காய் ஃபஸ்ட் நாள் கட் பண்ணது போக மிச்சம் கொஞ்சம் இருந்துச்சு, அதில் கொஞ்சமாக கட் பண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ ஜயான் குட்டிக்கு வச்ச சாப்பாடுமே பார்த்திங்கன்னா நல்லாவே குழஞ்சி வெந்திருக்கு. இதில் கொஞ்சம் தேவையான அளவு உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்துட்டு இந்த பொட்டேட்டோ மேஷர் இருக்கு இல்லையா, அதை வச்சு நல்லா மேஷ் பண்ணி விட்டுறணும். மேஷ் பண்ணிவிட்டு வேறு ஒரு பவுலில் மாற்றி வச்சுருவேன், வேறு ஒரு சின்ன பாத்திரத்தில். ஏன்னா ஜயான் தூங்கிட்டு இருக்கான், முழிக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும். மாற்றி வச்சிட்டோம் அப்படின்னா அப்புறமா சூடு பண்ணி கொடுத்துக்கலாம். இந்த குக்கர் அப்புறம் விளக்குறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிரும். இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு மூடி போட்டு தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ வீடியோவில் பார்க்குறப்பவே தெரியும், இந்த கிரேவியில் இருக்க தண்ணி எல்லாமே நல்லா சுண்டிருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம உலக்கி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா தண்ணி, சுடு தண்ணி, அதை ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றுனதுமே நமக்கு கொதி வந்துடும், அதனால தான் சுடு தண்ணி ஊற்றுறது. உங்களுக்கு வேலை ஈஸியாக முடியணும் அப்படின்னா இந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். அது மார்னிங் டைம்லலாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டக்குன்னு நமக்கு தண்ணி கொதி வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், தண்ணி ஊற்றுனதுமே கொதி வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஊற வச்சு தண்ணி வடித்து வச்சுருக்க அரிசி இருக்கு இல்லையா, அதை வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த தண்ணியை வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு வந்து ஒரு உப்பு கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும், அப்போ தான் நமக்கு சாப்பாடு வெந்து வரப்போ கரெக்டாக இருக்கும். ஸோ உப்பு தேவையான அளவு நான் போட்டுட்டு அரிசியுமே சேர்த்துட்டு ஒரு லெமன் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதோட ஜூஸையுமே சேர்த்துக்கலாம். லெமன் ஜூஸ் வந்து இந்த ஸ்டேஜில் சேர்த்தா தான் சூப்பராக இருக்கும். ஸோ லெமன் ஜூஸை சேர்த்துட்டு மூடி போட்டுட்டு ஒரு 7 நிமிஷம் அப்படியே விட்டுட்டேன். நமக்கு சாப்பாடும் அந்த தண்ணியும் பார்த்திங்கன்னா ஈக்குவலாக வரும். இப்போ ஒரு 50 ml அளவுக்கு வந்து நெய் சேர்த்துக்கிறேன். நெய்யை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே மூடி போட்டு மீடியம் டு ஹை ஃப்ளேமில் ஒரு விசில் விட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா பிரியாணி நல்லா சூப்பராக ரெடி ஆயிரும். ஸோ ஒரு விசில் விட்டுட்டு ப்ரெஷர்லாம் போனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணுறேன். அல்ஹம்துலில்லாஹ் பிரியாணி ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. நல்லா உதிரி உதிரியாக பர்ஃபெக்டாக வந்துருந்துச்சு. கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ பிரியாணி வந்து ஹாட் பாக்ஸில் மாற்றி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிட்டுருக்கேன். ஏன்னா இவங்க வர்றதுக்கு இன்னும் ஒரு 1.5 மணி நேரம் ஆகும். 2 மணிக்கிட்டலாம் வேலை எனக்கு முடிஞ்சிருச்சு. அப்போ தான் நமக்கு நல்லா சூடாக இருக்கும் இல்லையா, குளிருக்கு நல்லா சூடாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். இந்த ஹாட் பாக்ஸ் பற்றி கேட்டிருந்தீங்க. இந்த ஹாட் பாக்ஸ் வந்து மில்டன் கம்பெனி, அமேசானில் தான் நான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். நல்லா சூடு தாங்குது, சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட்டு நான் வச்சுருந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஹாட் பாக்ஸ் வந்து நல்லா பெருசு, கொஞ்சம் நார்மல் சைஸாக இருக்கட்டும் அப்படின்ட்டு தான் இந்த ஹாட் பாக்ஸ் வாங்கினேன். ஸோ பிரியாணி உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறப்பவே தெரியும் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா சூப்பராக வரும்.
ஸோ பிரியாணியை மாற்றி எடுத்து வச்சுட்டேன். கையோட பார்த்திங்கன்னா எனக்குமே பசி வந்துருச்சு. ஏன்னா லுகர் தொழுதுட்டோம் அப்படின்னாலே தன்னாலே பசி வந்துடும். தொழுதுட்டு வந்தால் நான் குக்கரை ஓப்பன் பண்ணேன். அடியில் இருக்க சாப்பாடு பார்த்திங்கன்னா அடி பிடிக்கல, கொஞ்சம் அப்படியே லைட்டாக முருகி இருந்துச்சு. அந்த சாப்பாடோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் இவங்க வந்து அந்த சாப்பாடை என்னை சாப்பிட விட மாட்டாங்க. எனக்குமே நல்ல பசி எடுத்துருச்சா, அதனால் அந்த சாப்பாடை மட்டும் கொஞ்சம் வச்சு கொஞ்சமாக ஆனியன் ரைத்தா வச்சு நான் சாப்பிட்டுட்டேன் இன்றைக்கி. ஸோ பிரியாணினாலையா என்னமோ தெரியல, எனக்கு ரொம்ப முன்னாடியே இன்றைக்கி பசி வந்துடுச்சு. இல்லைனா பிள்ளைங்க இவங்க எல்லோரும் வந்ததுக்கப்புறம் தான் சாப்பிடுவோம். ஸோ இந்த விலாக் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்களோட தாட்ஸை கமெண்ட்டில் என்னோட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட சீக்கிரமாக உங்களை வந்து மீட் பண்ணுறேன். தேங்க்யூ ஸோ மச். அஸ்ஸலாமு அலைக்கும்.